நம்ம கட்டுற கட்டடத்தில் கிராக்ஸ் வருதா, இல்லை நம்ம இம்ப்ராப்பராக சரியாக மிக்ஸ் பண்ணாமல் நம்ம கட்டுறோன்ற ஐயப்பாடு இருக்குதா, அவங்களுக்கு இந்த ஒரே ஒரு மிக்சர் இருந்தால் போதும். உங்கள் முழு கட்டடத்தையுமே அருமையாக ஸ்ட்ராங்காக பண்ணி விட்றோம் மிக்சிங்கு வெறும் 3 நிமிஷத்தில். இந்த மிக்சர் பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டையும் எம்சாண்டையும் மிக்ஸ் பண்ணுறதுக்காக மட்டும் உள்ளது. 1.5 HP உள்ள மோட்டாரோட ஒரு 3 நிமிஷத்தில் 126 பெரட்டு பெரட்டிடும். அதனால் அருமையான மிக்சிங் வந்து இது கொடுத்துரும். அதோட இது ஒருத்தரை சிம்பிளாக இதை வந்து இழுத்துட்டே போயிடலாம், மாடிக்கும் எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஸோ இந்த அட்வான்டேஜெலாம் இருக்கிறனால நம்ம ஈச் அண்ட் எவ்ரி பேகு சிமெண்ட்டையும் இதில் மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு குவாலிட்டியான மிக்சிங் கிடைக்கும்.